ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்எஸ் சக்தி ஆடியோஸ் திருப்பூர். நம்மள்ட்ட இந்த போர்டு ஒரு நண்பர் வாங்கியிருந்தார். அவர் ஒரு மேனுவல் ஆம்பில் இதை கனெக்ட் பண்ணி பார்த்துருக்காரு. ஆடியோ நல்லாவே இருக்குதுன்னு சொல்லியிருந்தார். அவர் கேட்டுக்கிட்டது பார்த்துக்கிட்டிங்கன்னா, சார் இதுக்கு பவர் கொடுத்து நம்மளுக்கு சிக்னல் எடுக்கிறம்போது ஆடியோ நல்லாயிருக்கு, பட் சின்னதாக ஒரு டிஸ்டர்பன்ஸு உருமுறை மாதிரி ஒரு சவுண்டு வருதுங்க சார். அது என்ன ரெடி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தார். அவருக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். அந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வர்ற லைன் 12012 ரெக்டிஃபை பண்ணி இதை 12 வோல்ட் கொடுத்துருக்காங்க. அதில் டிரான்ஸ்ஃபார்மரில் சின்ன கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவரே ரெடி பண்ணி பார்த்துருக்காரு. ரெடி பண்ண முடியாத பட்சத்தில் பக்கத்தில் இருக்க டெக்னீஷியன்ட்ட கொடுத்துருக்காரு. அவங்களும் பார்த்துட்டு இது டிரான்ஸ்ஃபார்மரில் கம்ப்ளைண்ட்டுங்க, அதனால் நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றிடுங்க, அப்போ தான் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் இருந்த டெக்னீஷியன் சொல்லியிருக்காங்க. அவர் நமக்கு கால் பண்ணி, சார் இந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றினேன் அப்படின்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2000 ரூபா செலவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சார். சார் என்ன சார் ஐடியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தார். அவருக்காக ஒரு சின்னதாக ஒரு ஐடியா டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். புதுசாக பழகிறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பாருங்கள். பவராம் டிரான்ஸ்ஃபார்மரில் கம்ப்ளைண்ட் அப்படின்னா பவராம் போர்டு கொடுக்குறம்போதும் உங்களுக்கு அந்த அம்மிங் ப்ராப்ளம் வரணும், அந்த உருங்கிற சவுண்டு. ஆனால் அதில் கொடுக்கும்போது வரல. இதுக்கு லைன் கொடுக்குறம்போது மட்டும் வருது அப்படின்னா நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மரு 1000, 2000, 3000 உங்களோட வேரியேஷன் தக்கன மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் சேஞ்ச் பண்ண வேணாம். என்னோடய சைட்லேருந்து நான் சொல்லப்போனால் இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு வழி இருக்குது. அதை நீங்கள் பண்ணிங்கனாவே அந்த பிரச்சனை சால்வ் ஆகிரும். நான் அந்த ஐடியாவை அவர்கிட்ட சொன்னதுக்கு அதே மாதிரி அவர் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு, சார் ரெடி ஆகிடுச்சிங்க, ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது எல்லாத்துக்கும் அப்படியே வீடியோ போட்டலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் போடுறேன். இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் கிளிப் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. நான் அதை ரிமூவ் பண்ணிட்டேன். 12 இந்த இடத்துல பாருங்கள். தெரியுதுங்களா? இந்த பக்கம் 12 இந்த பக்கம் கிரவுண்டு. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஏர்டெல், அதாவது நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அடாப்டர் இருக்கும். அதாவது செட்டாப் பாக்ஸில் பார்த்திங்கன்னா பவர் அடாப்டர் இருக்கும். இது பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 200 ரூபாக்குள்ளே, 200 250 ரூபா ஒவ்வொரு ஏரியாவுக்கு பொறுத்து இருக்கும், மாறும். இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஏர்டெல், ஓகேங்களா? இது பார்த்திக்கிட்டிங்கன்னா ஏர்டெல்லு. இது 12 அதாவது 12 வோல்ட் தான் உங்களுக்கு அவுட்புட்டாக கொடுக்கும். 2 ஆம்பியரில் கொடுக்கும். இது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதில் நான் அதை ரிமூவ் பண்ணிட்டேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இது இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஏசி வோல்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் அவுட்புட்டு, இந்த பக்கம் நம்ம பின் டைப் மாதிரி இருக்கும், நம்ம செட்டாப் பாக்ஸில் கனெக்ட் பண்ணுற மாதிரி. அதை நான் கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த கட் பண்ணிட்டு ப்ளஸ் மைனஸ் பார்த்து இந்த டீ கோடரில் இந்த இடத்துல நீங்கள் சால்ட்ரு பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது ப்ளஸ்ஸு, இது கிரவுண்டு. நான் சால்ட்ரு பண்ணுறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் பவர் ஆன் பண்ணிங்கன்னா அந்த ஒரு அம்மிங் ப்ராப்ளம், அந்த உருங்கிற சவுண்டு வராது. இந்த மாதிரி அவர்கிட்ட, அந்த நண்பர்கிட்ட நான் சொன்னேன். அதே மாதிரி அவராக ரெடி பண்ணி பார்த்துட்டு, சார் எந்த அந்த சவுண்டு டிஸ்டர்பன்ஸ் இல்லை, ஒரு 2000 ரூபாய் எனக்கு காப்பாற்றி கொடுத்துட்டீங்க,
நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். அவருக்கு தான் இந்த மாதிரி ஐடியா சொல்லவும் சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டார். உங்களுக்கு அதே மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செட்டப் பாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சால் இந்த மாதிரி ஏர்டெல்லில் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல குவாலிட்டியாக. இல்லை இந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா 1.5 ஆம்பியர்லேயும் கிடைக்கும். இது வந்து 2 ஆம்பியர், 1.5 ஆம்பியர்லையும் கிடைக்கும். 1.5 ஆம்பியர் போதுமானது தான், நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து அந்த அம்மிங் ப்ராப்ளம், அந்த உருங்கிற சவுண்டு, லைட்டாக ஒரு ஆடியோ சிக்னல் வரும்போது உங்களுக்கு ஒரு அம்மிங் ப்ராப்ளம் வராது. இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், இல்லாட்டி SMS மூலிமா வந்துடுங்க. உங்களை நான் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். தேங்க்யூ, பாய்.